हरे कृष्णा। माता जी अनम्यूट பண்ணிக்கோங்க. பண்ணிட்டேன். Thank you. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையில நம்ம பார்க்க போறோம். 18 நாட்கள் பகவத்கீதை உண்மையுருவில். ஸோ இதுல என்ன பகவான் நம்மளுக்கு சொல்ல போறார் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்க போறோம். ஸோ அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய நானாஜன சலாகயா சக்ஷுருன் மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபதாய कृष्ण प्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीन बंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி நான் இந்த செஷனை ஆரம்பிக்கிறேன். प्रभु नेक्स्ट प्लीज प्रभु. ஒரு சின்ன ரீகேப் தான் பார்க்க போறோம். நம்ம நேத்து என்ன பார்த்தோம், இவரு யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள். ஸோ இவர் தான் வந்து இஸ்கான் அப்படிங்கிற இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சாரு. ஸோ ஆரம்பிக்கிறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டாரு. 70வது வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து மேலை நாடுகள்ல தான் வந்து ஆரம்பிக்க முடிஞ்சது. ஏன்னா இந்தியால அதுக்கான சப்போர்ட் கிடைக்கல. ஸோ அவர் வந்து 10 வருஷத்துல 70வது வருஷத்துல போய் ஆரம்பிச்சாரு. 10 வருஷத்துக்குள்ள ஸோ உலக நாடுகள்ல நிறைய நாடுகளுக்கு அவர் வந்து டிராவல் பண்ணாரு. 108 இஸ்கான் கோயில்களை வந்து அவர் நிர்மாணித்தார். ஸோ பகவானுடைய அந்த பேரருள் இல்லாம இது வந்து அவர் யாருக்குமே வந்து சாத்தியப்படாது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்த ஸ்கிரீன் பிரபு. இவர் வந்து சான் பிரான்சிஸ்கோல ரத யாத்திரை நடத்தி மகிழ்ந்த அந்த இதைத்தான் நம்ம இந்த போட்டோவை தான் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு தேவைப்பட்ட ரதங்கள் எல்லாமே வந்து இந்தியால செய்யப்படல. 3 ரதங்கள் பலராமருடையது, ஜெகநாதருடையது, சுபத்ரா மாயியோடையது 3 ரதங்களுமே வந்து அமெரிக்காவிலேயே வந்து செய்யப்பட்டது அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிரபு. இது வந்து நம்மளுக்கு தெரியும். அவர் சின்ன வயசுலயே வந்து ரத யாத்திரை நடத்தி மகிழ்ந்தார். அவங்க அம்மா அப்பா கூட அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஏன்னா பக்தி என்பது சிறு வயதிலேயே ஒரு வைணவ குடும்பத்திலே, ஒரு ஆன்மீக குடும்பத்திலே பிறந்ததுனால அது அவருக்கு ரத்தத்திலேயே ஊறி இருந்தது. இது வந்து அவருடைய குருவாகிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் 1922 அவரை மீட் பண்ணாரு. 33 தீட்சை வாங்கினாரு. 51 வந்து அவர் வந்து சந்நியாசம் வாங்கி கொண்டார் ஸ்ரீல பிரபுபாதா. உலக நாடுகள் பலவற்றுக்கும் வந்து அவர் வந்து டிராவல் பண்ணினாரு. டிராவல் பண்ணி உலக தலைவர்களை எல்லாம் சந்தித்து கிருஷ்ண பக்தியை பற்றி எடுத்துரைத்தார். கிருஷ்ண பக்தி என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கோ, குறிப்பிட்ட இனத்திற்கோ, குறிப்பிட்ட நாட்டிற்கோ வந்து சொந்தமல்ல. இது பொதுவானது, உலக மக்கள் அனைவருக்குமே இது உரியது அப்படிங்கிறது ஸ்ரீல பிரபுபாதா வந்து எடுத்துரைத்தார். அடுத்தது பிரபு.
இந்த கப்பல் ஜலதூதா அப்படிங்கிற கப்பல்ல தான் வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் பயணம் செய்தார். இந்த பயணம் செய்யும் போது அவருக்கு வயது வந்து 70. இந்த பயணத்திலே அவருக்கு 2 முறை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஆனாலும் அவரை பொருட்படுத்தாமல் தன்னுடைய குருவாகிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி சாமியோடைய அவருடைய அறிவுரைப்படி 2 அவருக்கு வந்து கட்டளையிட்டு இருந்தார். மேற்கத்திய நாடுகளிலே கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும், அப்புறம் நம்முடைய வேத இலக்கியங்களை எல்லாமே வந்து ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்க வேண்டும் அப்படிங்கிறது. சோ இது 2 மட்டுமே தான் அவருக்கு தெரிஞ்சதே ஒழிய தன்னுடைய உடல் உபாதைகள் எல்லாம் பெரிதாகவே வந்து அவர் மதிக்கவே இல்லை. சோ இது வந்து அவர் அங்க போயிட்டு அந்த நியூயார்க்ல அந்த பார்க்ல உட்கார்ந்து கிருஷ்ண பக்தியை வந்து பரப்புவதற்காக தன்னுடைய அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு மகாமந்திரத்தை சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இல்ல வந்து செலிபிரிட்டிஸை வந்து அவர் மீட் பண்ணது, கிருஷ்ண பக்தி எல்லாம் பத்தி எடுத்து சொன்னது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணன் பிரபு. அடுத்தது இவர் வந்து இந்த உலக தலைவர்கள் எல்லாம் மீட் பண்ணாரு. அப்புறம் வந்து பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற பத்திரிகை ஆரம்பிச்சாரு. 70க்கும் மேற்பட்ட வேத இலக்கியங்களை வந்து அவர் வந்து மொழிபெயர்த்தார் ஆங்கிலத்திலே. அவர் எங்கெல்லாம் டிராவல் பண்ணார், இந்த டிராவல் லைன் அந்த ஆடியோ வீடியோ கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு தடவை போட்டு காமிக்க விரும்புறேன். இப்ப என்னால இதுல ஒன்றும் சொல்ல முடியல. சோ 65 அவருடைய பயணம் ஆரம்பித்தது 77 வரைக்கும். சோ இதுக்குள்ள வந்து 108 இஸ்கான் கோயில்களை நிர்மாணித்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. இவங்க 2 பேரும் தான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூரு டேட்டிஸ். இவங்களுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்தது இந்த கோயில் எங்க அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மேங்களூரில் அமைந்திருக்கிறது. தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மேங்களூர், கர்நாடகா. இந்த கோயிலோட டெம்பிள் பிரசிடென்ட் யாரு அப்படிங்கிறது நம்ம நேற்றே பார்த்தோம். ஹிஸ் கிரேஸ் நாமநிசாதாஸ் பிரபு. அவர் வந்து ஐஐடில கான்பூர்ல பிடெக் முடிச்சிருக்கிறாரு. சோ அவர் தான் இந்த டெம்பிளோட பிரசிடென்டா இருக்கிறாரு. பிரபு அடுத்து பகவத்கீதை அப்படிங்கிறது நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்குமே சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு காவிய வேதம் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இது மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு ஆன்மீக டிக்ஷனரி, ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு சொல்றாரு. சோ எல்லா உலகங்களும் பல தலைவர்களுக்கும் இது உத்வேகத்தை அளிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக விளங்குகிறது. அடுத்தது கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். நம்ம நேத்தே பார்த்தோம். அதே மாதிரி ஐன்ஸ்டீன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறதையும் நம்ம நேத்தே பார்த்தோம். சோ இஸ்கான் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன் வந்து இந்த புக்கை வந்து நம்ம இந்த ஏன் செலக்ட் பண்ணணும், ஏன் வந்து ஒரு டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஒரு பரம்பரை சீட பரம்பரையில் வந்தவர்களுடைய குருமார்களுடைய அந்த அறிவுரைப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவங்கள புக்கை தேர்ந்தெடுத்து நம்ம படிக்கணும் அப்படின்னா நம்ம உடைந்த கேபிளை வச்சுட்டு சார்ஜ் பண்ண முடியாது. அப்போ அந்த சோர்ஸ்ல இருந்து கரெக்டா ரிசீவருக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது வந்து சேராது. நடுவுல வந்து மத்தவங்க எல்லாம் அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் திணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ அதனாலதான் வந்து நம்ம வந்து ஒரு டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஒரு குருவிடமிருந்து நம்ம வந்து பகவத்கீதையை வந்து கேட்டுக்கொள்ள வேண்டும். அதுதான் கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே வந்து நம்மளுக்கு சேரணும் அப்படின்னா அந்த மாதிரி டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்து அவங்களோட புக்கை தான் நம்ம வந்து படிக்கணும். சோ அப்பதான் சங்கிலி தொடர் மாதிரி வரும் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்த்தோம். அடுத்தது கீதை வந்து ஒரு பரந்த புத்தகம். அதை வந்து 18 நாள்ல படிக்க முடியாது. சோ அவங்க 2 பேத்துக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடல்களுடைய ஒரு சின்ன ஓவர்வியூ தான் நம்ம பார்க்க போறோம். இதை படிப்பதன் மூலமாக பகவத்கீதையில் வந்து ஒரு டீப்பா நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுவதற்காகத்தான் இந்த முயற்சி. பகவத்கீதை எந்த மனநிலையில் வந்து பேசப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அர்ஜுனரும் கிருஷ்ணரும் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்களா. பகவான் பக்தன் அப்படிங்கிற உறவும் இருக்குது, குரு சீடன் அப்படிங்கிற உறவும் இருக்குது. ஆனாலும் முக்கியமான உறவு எது அப்படின்னு பார்த்தோம்னா 2 பேருமே வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க. சோ அப்போ ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்க அப்படின்னா பகவானுடைய ஃப்ரெண்ட் அப்படிங்கிற அந்த தகுதி இருக்கணும்னா அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக
பண்பட்டவராக, பண்புள்ளவராக, பக்தியுடையவராகத்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அர்ஜுனனுக்கு ஏன் மாயை வருகிறது, ஏன் மயக்கம் வருகிறது, ஏன் கலக்கம் வருகிறது? அவர் போர்க்களத்துல நிக்கிறாரு. போர்க்களத்துல நின்றுட்டு இருக்கும் போது என்ன வருது? அவருக்கு கலங்குறார், மனம் கலங்குகிறார். நான் இவர்களை எல்லாமா கொல்ல போகிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியவரே பகவான் தான். அவருடைய ஏற்பாட்டினாலேயே இந்த மாயை அர்ஜுனருடைய மனத்தை ஆட்கொள்கிறது. அதனால பகவான் அர்ஜுனரை இக்னரன்ஸ்ல ஆழ்த்துகிறார். அதனால அந்த இக்னரன்ஸ்னால மயங்குகிறார் அர்ஜுனர். அதனாலேயே அவர் இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்க வைக்கிறார். அப்படி கேட்க வைக்க ஏன் கேட்க வைக்கிறார் அப்படின்னா, நம்ம எல்லாமே இந்த கலியுகத்திலே மக்கள் குறைபாடுகளோடு பிறக்க போகிறார்கள். இந்த குழந்தைகளை நம்மிடம் சேர வேண்டும், நம்ம கிட்ட சேரணும், அவங்களுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. அர்ஜுனரை இக்னரன்ஸ்ல ஆழ்த்தி அவரை நிறைய சந்தேகங்களை கேட்க வைத்து அதற்கு பகவான் பதில் உரைக்கிறார். அதைதான் அந்த ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் இருக்கிற கான்வர்சேஷன் தான் பகவத்கீதை. சோ இது நம்மளுக்கு நம்ம இந்த ஒரு சிச்சுவேஷன் இல்லைன்னா பகவத்கீதை பேசப்பட வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது. சோ பகவத்கீதையை அர்ஜுனர் தான் ஃபர்ஸ்ட் கேட்டாரு அப்படின்னா கூட யாருடைய நலனுக்காக அப்படின்னு பார்த்தா மக்களாகிய நம்முடைய நலனுக்காகவே அது பேசப்பட்டது. அடுத்தது அர்ஜுனரின் தீர்க்கமற்ற தன்மை. சோ இப்போ ரெண்டு பக்கமுமே படைகள் அணிவகுத்து நிற்கின்றது. ஒரு சைடு பாண்டவ படை, ஒரு சைடு கௌரவ படை. இப்போ பகவான் கிட்ட என்ன கேட்கிறார் அர்ஜுனர்? பகவான் இப்போ எந்த பொசிஷன்ல இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கிரும். ஏன்னா தேரோட்டியாக இருக்கிறார். சோ பக்தர்களுக்காக எவ்வளவு எளிமையாக மாறிவிடுவார், எவ்வளோ இதுவா இறங்கி வந்துருவார் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்மளுக்கு தெரியும். அதுல ஒரு உதாரணம் தான் இதர். பார்த்த சாரதியாக வருகிறார், தேரோட்டியாக வருகிறார். தேரோட்டி அப்படிங்கிறது என்ன பொசிஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இப்ப நம்ம வீட்டுல கார் ஓட்டுறாங்க, கார் டிரைவர் இருக்காங்க, கார் கதவை திறக்கணும், அவங்க திங்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும், அப்புறம் அவங்க ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணி கார் கதவை மூடணும். அந்த மாதிரிதான் இங்கேயும் தேரோட்டினால் கூட அங்கேயும் அதே மாதிரிதான் பொசிஷன். அந்த பொசிஷனை அந்த பாண்டவர்களுக்காக சோ பகவான் ஏற்றுக்கொள்கிறார். சோ அதனாலேயே அவருக்கு பக்தவக்ஷலன் அப்படின்னு பேரு, பார்த்தசாரதி அப்படின்னு பேரு. சோ பக்தவக்ஷலன் அப்படின்னா பக்தர்கள் மீது வாத்சல்யம் ஜாஸ்தி அவருக்கு. ஒரு தாய் எப்படி குழந்தைகள் மேல வாத்சல்யமா இருப்பாங்களோ அதே மாதிரிதான் பகவானும். நம்ம எல்லாமே பகவானுடைய பிள்ளைகள் தான். சோ நம்ம பக்தர்களுக்கு பக்தர்கள் மேல வாத்சல்யத்தோட இருக்கிறார். தாய் எப்படி குழந்தைகள் மேல வாத்சல்யத்தோட இருப்பாங்களோ அதே மாதிரி. சோ இந்த அந்த தேரோட்டி அப்படின்னா அவர் எப்படி போர்க்களத்திலே கரடு முரடான சத்தங்கள் நிறைந்த ஒரு இடம். சோ தேரோட்ட பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற அந்த போர் புரியக்கூடிய மன்னர் தேரோட்டிக்கு எப்படி கட்டளையிடுவார் அப்படின்னா தன்னுடைய கால்களினாலே முதுகை லெஃப்ட் சைடு போ, ரைட் சைடு போ அப்படின்னு அவர் கால்களினாலே அழுத்தி தான் சொல்ல முடியும். சோ போர்க்களத்துல நான் பேசுறதெல்லாம் முதல்ல பேசி வச்சுக்குவாங்க. சோ நான் இப்படி செஞ்சா நீங்க இப்படி போகணும், நான் இப்படி சொன்னா இப்படி போகணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசி வச்சுக்கிட்டு அதே மாதிரிதான். சோ அவருடைய முதுகு எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. பகவானுடைய முதுகு இல்லைங்களா, ஒரே தூசி படிந்து. சோ அவரை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி ஒரு சாதாரண ஒரு தேரோட்டியாகவே அவர் மாறிவிட்டார் பக்தர்களுக்காக, பாண்டவர்களுக்காக. சோ அவ்வளவு எளிமையானவர் அந்த தேரோட்டி. பகவானை பார்த்து அர்ஜுனர் சொல்றாரு, இரு படைகளுக்கும் நடுவிலே கொண்டு போய் நிறுத்த சொல்றாரு பகவான் கிட்ட. பகவானும் அதே மாதிரி ரெண்டு படைகளுக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்துறாரு. நிறுத்தின உடனே அவங்களை எல்லாமே ஒரு தடவை பாக்குறாரு அர்ஜுனர். யார் தன்னுடன் போர் புரிய தயாராக வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா அங்க யாரெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா தன்னுடைய பெரியப்பா மகன்கள், சோ தன்னுடைய ஆச்சாரியர்கள், குருமார்கள், தாத்தாமார்கள், சோ ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே நிக்கிறாங்க. இவர்கள் அனைவரும் என்னை எதிர்த்து நிற்கிறார்களா, இவர்களையா நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு அவருக்கு ஒரு கலக்கம் வருகிறது.
சோ அதனால வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பகவான் கிட்ட வந்து சரணடைகிறார். சோ நமக்கு எல்லாருக்குமே அப்படிதான் இல்லைங்களா? ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமையில நம்ம யாரை சரணடைவோம் அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் கிட்டதான் சரணடைவோம். சோ இதன் விளைவாக தான் இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. இதுதான் இந்த சிச்சுவேஷன் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது கீதை மகாத்மியம். கீதை மகாத்மியம் அப்படின்னா கீதையுடைய பெருமைகளை வந்து சங்கராச்சாரியார் வந்து சொல்றாரு. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வில் எல்லா துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். சோ நம்மளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம பகவத்கீதையை சின்சியரா படிச்சு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிற துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் எதுவுமே வந்து துயரங்களாகவே தெரியாது. சோ ஏக்கங்கள், ஆசைகள் எதுவுமே நம்மளுக்கு இருக்காது. அதுல இருந்து விடுபட்டு விடுவோம். சோ அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. இந்த வாழ்க்கையில் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். சோ இந்த பௌதிக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பயங்கள், சந்தேகங்கள் இதுல இருந்தெல்லாம் வந்து விடுபட்டு விடுவோம். அப்போ நம்மளுக்கு இந்த பௌதிக வாழ்க்கையின் மேல வந்து ஒரு டிட்டாச்மெண்ட் வந்துரும். டிட்டாச்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எதை நோக்கி முன்னேறுவோம் அப்படின்னு கேட்டா ஆன்மீக வாழ்க்கையை நோக்கி நம்ம வந்து முன்னேற ஆரம்பிப்போம். சோ ஆன்மீக வாழ்வை அடைகிறான். சோ பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். நம்ம எல்லாருமே மக்களாக பிறந்த எல்லாருமே வந்து 87 பிறவிகள், 87 லட்சம் பிறவிகள் இருக்கிறது. சோ எத்தனையோ பிறவிகளுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு இந்த மனுஷ ஜென்மம் கிடைச்சிருக்கிறது. சோ நம்ம முன்னாடி எடுத்த பிறவிகள்லயும் சரி, இப்ப நம்ம இந்த எடுத்திருக்கிற பிறவிகள்லயும் சரி, நம்ம தெரிந்தோ தெரியாமலோ நம்ம வந்து பாவங்கள் செய்து கொண்டேதான் இருக்கிறோம். சோ அந்த பாவங்கள் எல்லாமே மூட்டை மூட்டையாக சேர்ந்து இருக்கிறது. சோ அந்த பாவங்கள் எல்லாமே வந்து இந்த பகவத்கீதையை அக்கறையா படிக்கும் போது, ஆர்வத்தோட படிக்கும் போது பகவான் வந்து நம்ம அவருடைய கருணை பார்வை நம்ம மேல படுது. அதனால நம் செய்த பாவங்கள் எல்லாம் தீயில் பட்ட தூசியாக எரிந்து சாம்பலாகி காணாமல் போய்விடும் அப்படின்னு சங்கராச்சாரியார் ஆதிசங்கரர் சொல்கிறார். சொல்லுங்க அடுத்து. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமான ஸ்லோகம். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வத்சு சுதீர் கோக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். எல்லா உபனிஷத்துக்களின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. சோ உபனிஷத்துக்கள் 108 உபனிஷத்துக்கள் இருக்கிறது. சோ அது எத்தனையுமே சேர்த்து அதனுடைய சாரத்தை எடுத்தா அதனுடைய ஜூஸ், எல்லா பழங்களும் சேர்த்து ஜூஸ் எடுத்தோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் எல்லா உபனிஷத்துக்களையும் சேர்த்து அதனுடைய சாரம் தான் இந்த பகவத்கீதை. சோ இந்த கீதோ உபனிஷத் அப்படின்னு கூட சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட பகவத்கீதையை ஏதோடு ஒப்பிடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தா பசுவுக்கு ஒப்பிடுகிறார்கள். சோ அந்த பசுவை இடையர் குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அந்த பசுவை கறக்க போறது யாரு அப்படின்னா இடையர் குல சிறுவனான பகவான் கிருஷ்ணர் தான். சோ அர்ஜுனன் கன்று போன்றவன். அந்த பசுவோட கன்று யாரு அப்படின்னா அர்ஜுனன். சோ அர்ஜுனன் மட்டும் கிடையாது, அறிவு சான்றவர்கள், தூய பக்தர்கள், சோ இவங்க எல்லாருமே கன்றுகள் தான், நம்மளும் கன்றுகள் தான். சோ எல்லாருமே சேர்ந்து அந்த அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். சோ பகவத்கீதை அப்படிங்கிறது பசு, அர்ஜுனன் கன்று, அதை கறக்கக்கூடிய இடையர் குல சிறுவன் பகவான். அதை அந்த அமிர்தத்தை குடிக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா சான்றோர்கள் மற்றும் பக்தர்கள். சோ எல்லாருமே வந்து அந்த அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் தான். அடுத்தது இந்த ஃபர்ஸ்ட் சாப்டருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுன விஷாத யோகம், அதாவது அர்ஜுனனுடைய கவலை. சோ இத பத்தி தான் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்து மாதாஜி அந்த வீடியோ ப்ளே பண்ணிடலாமா மாதாஜி? எந்த வீடியோ? மகாத்மா கீதா மகாத்மியம் வீடியோ. பண்ணுங்க பிரபு. இருக்குன்னா பண்ணுங்க. உங்களுக்கு பண்ணுங்க.
இது ஆடியோ வருமா பிரபு, இல்ல நான் படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. ஆடியோ கேட்கலையா மாதாஜி? இல்லையே, வரலையே. ஒரே நிமிஷம். तुलसी स्नानं संसारमलना अथ गीता महात्म्या ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு பிரபு, गीता வால்யூம் ஜாஸ்தி. पुण्यं या पठेत् प्रयता पुमान् विष्णुपदम् अवाप्नोति भयशोकादिवर्जितः गीताध्ययनशीलस्य प्राणायामपरस्य च नैव सन्ति हि पापानि पूर्वजन्मा कृतानि च मलनिर्मोचनं पुंसा जलस्नादिने दिने सकृद्गीताम्भसि स्नानं संसारनाशनं गीतसुगीतकर्तव्या किं मन्ये तद्विस्तरे या स्वयं पद्मनाभस्य मुखा पद्मादिनिःसृता भारतामृता सर्वस्वं विष्णोर्वक्त्रद्विनिःसृतं गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते सर्वोपनिषदो गावो दुग्धा गोपालनन्दना पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत् एकं शास्त्रं देवकी पुत्रगीतम् एको देवो देवकी पुत्र एव एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्येकं तस्य देवस्य सेवा. ஹரே கிருஷ்ணா. பிரபு மறுபடியும் இதுக்கு வரீங்களா பிபிடிஸ்க்கு? இந்த கீதா உபநிஷத்து வேணா நம்ம டிவோட்டிஸ்க்கு குரூப்ல போட்டுருங்க பிரபு, ஓகே மாதாஜி. படிக்கட்டும். ஓகே. அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை. ஸோ அவருடைய கவலை எதை பற்றியது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடு பிரபு. ஸோ இங்கே பார்க்கிறோம் நம்ம ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். ஒரே சீன் தான், ரெண்டு பக்கமுமே வந்து போர்க்களத்துல போர் படைகள் எல்லாமே வந்து அணிவகுத்து நிற்கிறது. அணிவகுத்து நிற்கும் போது அவருடைய துரியோதனருடைய அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அர்ஜுனருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். துரியோதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அர்ஜுனன் எப்படி இருக்குதுன்னு யாராவது சொல்றீங்களா அன்மியூட் பண்ணி? பிரபு யாராவது அன்மியூட் பண்ணலாமா? அவங்களே பண்ணிக்கலாமா? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜிஸ், பிரபுஜிஸ் யாராவது. ஸ்ரீனிவாசன் உஷா மாதாஜி அவங்கள அன்மியூட் பண்ணுங்க. மாதாஜி சொல்லுங்க. அர்ஜுனனோட நிலைமை எப்படின்னா ரொம்ப கவலையா இருக்காரு. தன்னுடைய கூட பிறந்தவா
ம். உறவினர்களையே நம்ம வந்து தாக்க போறோமேன்னு. ஆனா துரியோதனன் கிட்ட வந்து அது இல்ல. ஆக்ரோஷமா இருக்கிறவர். ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடுக்கு போக போகுது. சோ இங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் திருதராஷ்டிரர் இங்க இருக்கிறாரு. இவர் திருதராஷ்டிரர். இது வந்து அவருடைய காரியதரிசி, தேரோட்டி எல்லாமுமாக இங்க வந்து சஞ்சயன் இருக்கிறார். சோ பகவத்கீதையினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து திருதராஷ்டிரர் தான் வந்து சொல்றார். சோ திருதராஷ்டிரவுவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவக மாமகா பாண்டவாஸ்சைவ கிமகுர்பத சஞ்சய. சோ என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருச்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறாரு. திருதராஷ்டிரருக்கு வந்து பார்வை இல்லை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு கண்கள் மட்டும் ஊனம் இல்லை, மனசும் கூட ஊனம்தான். சோ அதனாலதான் வந்து இந்த மாதிரி என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் அப்படின்னு சொல்றாரு. பாண்டு யாரு? தன்னுடைய சகோதரன் இல்லைங்களா, கூட பிறந்தவர். சோ அவருடைய பிள்ளைகளை வந்து பிரித்து கூறுகிறார். சோ அவருடைய மனப்பான்மை குறுகிய மனப்பான்மையாக இருக்கிறது, சுயநலம் மிக்க மனப்பான்மையாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் அவருடைய பேருக்கே வந்து திருதராஷ்டிரன். ராஷ்டிரம்னா தெரியும் நம்மளுக்கு, ராஜ்யம் அப்படின்னு அர்த்தம். திருதராஷ்டிரன் அப்படின்னா தனக்கு சொந்தமில்லாத ஒரு ராஜ்யத்தை, அதிகாரத்தை, பதவியை சோ அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? அபகரித்து கொண்டு அதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் திருதராஷ்டிரர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். சோ அப்படிப்பட்டவர் என்ன மனநிலையில் இருப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இவர் யாரு? சஞ்சயன், அவருடைய காரியதரிசி, மிகப்பெரிய ஒரு ஆத்மா. அவர் வந்து வேதவியாசருடைய சீடர். சோ இந்த வேதவியாசருடைய சீடர் வந்து இவருக்கு வந்து காரியதரிசியாகவும் தேரோட்டியாகவும் இருக்கிறார். சோ இவர் வந்து என்ன கேட்கிறார்? ஏன் வந்து சஞ்சயன் கிட்ட வந்து கேட்கிறார் அப்படின்னு கேட்டா, இந்த சஞ்சயன் அவருக்கு வந்து தூர திருஷ்டி அப்படிங்கிற ஒரு பவரை வந்து அவருடைய குருவாகிய வேதவியாசர் வந்து அளித்திருந்தார். அதாவது நம்ம இப்ப எல்லாம் வந்து எங்கேயோ டெஸ்ட் மேட்ச் நடக்குது, அதை வந்து நம்ம டிவில டெலிகாஸ்ட் பண்றாங்க, நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. சோ இவர் எப்படின்னா எங்கேயோ நடக்கிறத வந்து எங்க நடக்கிறது? போர் வந்து குருச்சேத்திரத்துல நடக்கிறது. சோ அங்க நடக்கிற போரை ஹஸ்தினாபுர அரண்மனையிலே உட்கார்ந்து கொண்டு பார்க்கக்கூடிய அந்த சக்தியை வந்து, தூர திருஷ்டி அப்படிங்கிற அந்த பார்வையை வந்து இவருக்கு வந்து அவருடைய குருவாகிய வியாசர் அளித்திருந்தார். அதனாலேயே வந்து இவர்கிட்ட அங்க போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்னு வந்து திருதராஷ்டிரர் சஞ்சயன் கிட்ட கேட்கிறார். சோ இவர் வந்து தன்னுடைய அது வந்து ஒரு ராயல் ஃபேமிலி இல்லைங்களா. ராயல் ஃபேமிலியில எதுக்குமே பஞ்சமே கிடையாது. ஆனாலும் அந்த குழந்தைகளை, தன்னுடைய தம்பியின் குழந்தைகள் பாண்டவர்களை வந்து அவர் வந்து சரியாகவே நடத்தவில்லை. சோ அவர்களுக்கு வந்து எங்க வந்து பிரிச்சு கொடுக்க வேண்டி வந்துருமோ நாட்டை அப்படின்னு, இந்த நாட்டை வந்து தானும் தன்னுடைய பிள்ளைகளுமே ஆள வேண்டும் அப்படிங்கிற பேராசை. சோ இது எல்லாமே தான் இந்த மாதிரி வந்து அவரை வந்து கேட்க வைக்கிறது. இப்ப வந்து போர்க்களத்துல என்ன செய்வாங்க? போர் தான் செய்வாங்க. அது என்ன ஷாப்பிங் மாலா ஷாப்பிங் பண்றதுக்கு? ஆனாலும் அவர் மனதிலே இருக்கின்ற சந்தேகங்கள், அவருடைய பயங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி கேட்க வைக்கிறது. சோ ஏன் அப்படி கேட்கிறார் அப்படின்னு கேட்டா, இந்த போர் நடக்கின்ற இடத்திற்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அது எங்க நடக்கிறது அப்படின்னு கேட்டா தர்மக்ஷேத்ரே. சோ அந்த குருச்சேத்ரா, அந்த போர் நடக்கிற இடம் வந்து தர்மக்ஷேத்ரே. தர்ம பேர்லயே தர்மம் இருக்கிறது. அந்த பிளேஸ் வந்து யாருக்கு பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் தர்ம வழியில் நடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஆனா இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கௌரவர்கள், திருதராஷ்டிரருடைய புதல்வர்கள் எல்லாருமே அதர்ம வழியில் நடப்பவர்கள். அதனால அவருக்கு ஒரு பயம். சோ எங்க வந்து போரை நிப்பாட்டிடுவாங்களோ, எங்க வந்து தன்னுடைய மகன்கள் வந்து போற வேண்டான்னு சொல்லிட்டு பின்வாங்கி வந்துருவாங்களோ, இந்த மாதிரி எல்லாம் குழப்பங்கள்.
சோ இதனால அவருக்கு ஒரு பயம் ஏற்படுகிறது, ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அதனால கிம் அகுர்வத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறாரு. சோ அங்க போர் தான் செய்வாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் ஒரு குழப்ப மனநிலையில் இருக்கிறதுனால திருதராஷ்டிரர் இந்த மாதிரி கேட்கிறார். அடுத்தது பிரபு, தர்மக்ஷேத்ரே மகா பாண்டவஸ் கிம் அகுர்வத. சோ இப்போ நம்ம வீட்டுல, நம்ம தமிழ்நாட்டு பக்கம் ஒரு நல்ல விஷயம் நடக்குது, கிரகப்பிரவேசம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம், உள்ள போனோம்னா பால் காய்ச்சுவோம். ஸோ ஒரு நல்ல ஒரு சைன் இல்லைங்களா? ஸோ அதுதான் தர்மக்ஷேத்ரே. ஸோ தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கிற போர் புரியக்கூடிய இடம் எப்படிப்பட்டது? பாலுக்கு ஒப்பானது. அங்க தர்மத்தில் நடப்பவர்கள் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கறது சிம்பாலிக்கா இங்க காமிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பாலில 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊத்திட்டோம், வினிகர் ஏதாவது ஊத்திட்டோம் அப்படின்னா என்ன ஆயிடும்? சிரிஞ்சு போயிடும். சோ இவங்களுடைய மனங்கள் எல்லாமே, கௌரவர்களுடைய திருதராஷ்டிரருடைய மனம் எல்லாமே திரிந்து போன மாதிரி பால் மாதிரிதான் இருக்குது. சரி, இப்போ கிம் அகுர்வத சஞ்சய. சோ இப்போ ஒரு பவுல்ல நானு ரசகுல்லா போட்டு யாருக்காவது கொடுக்குறேன், உங்களுக்கே கொடுக்குறேன்னா நீங்க என்ன செய்வீங்க? சாப்பிடுவீங்க இல்லையா? சோ எதையாவது கொடுத்தா சாப்பிடுவோம். ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்தா ஆசையா சாப்பிடுவோம். சோ போர்க்களத்துல என்ன செய்வாங்க? போர் தான் செய்வாங்க. அது தெரிஞ்சிருந்தும் இவர் இந்த மாதிரி கேட்கிறாரு. சோ இது அவருடைய குழப்ப மனநிலையையும் பயத்தையும் வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறதுக்காக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது அடுத்த ஸ்லோகம் 1.3ல இங்க யார் உட்கார்ந்து இருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா துரோணாச்சாரியார் உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் யாரு அப்படின்னு கேட்டா துரியோதனன். ரொம்ப கோபமான மனநிலையில் தன்னுடைய ஆச்சாரியர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல பாருங்களேன். சோ அவரை பார்த்து இவ்வளவு கோபத்தோட என்னவோ கேட்டுட்டு இருக்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். பஷ்யை தாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் வியூடாம் த்ருபத புத்திரேன தவசிஷ்யேன தீமதா. சோ என்னுடைய ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறாரு. சோ இதுதான் அவருடைய கோபத்துக்கு காரணம். அவருடைய ஆசிரியர் யாரு? கௌரவர்களுக்கும் சரி பாண்டவர்களுக்கும் சரி குலகுரு யாரு? யார் அந்த மிலிட்ரி இதெல்லாம் சொல்லி கொடுத்தது அப்படின்னு கேட்டா துரோணாச்சாரியர் தான் அவங்களுக்கு குருவாக இருந்தார், 2 பேர்த்துக்குமே. சோ அர்ஜுனருக்கும் அவரே தான் குரு, பாண்டவர்கள் எல்லாத்துக்குமே. சோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை பாருங்கள். எவ்வளவு பெரிய படை! இவங்க காட்டுல தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க, இவங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய படை அமைந்தது அப்படின்னு ஒரே பயங்கரமான கோபம். சோ அவர்களுடைய படையை பாருங்கள். அதை யார் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க, யார் அதை அணிவகுத்து, அதை திறமையாக அணிவகுத்து நடத்தி வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தா புத்திசாலித்தனமான உங்களுடைய சீடன் அப்படிங்கிறாரு. இன்னொரு சீடர் யாரு? திருபதாவின் மகன். திருபத மன்னனுடைய கதை நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? திருபதன் யாரு அப்படின்னா துரோணாச்சாரியோருடைய ஃப்ரெண்ட் திருபதன். 2 பேருமே ஒரே குரு கிட்டதான் கல்வி பயின்றார்கள். திருபதன் மன்னன், ஆனா இவர் ஒரு ஏழை பிராமணர். சோ இந்த மாதிரி இருக்கும்போது பாடம் எல்லாம் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சு 2 பேரும் வெளியேறும் போது அவங்க ஒரு வாக்கு கொடுக்குறாரு. நான் உனக்கு பாதி ராஜ்யத்தை நான் தருகிறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. அதை மறந்து போய் அவரு மன்னன் ஆகிட்டாரு. இவர் தனியா எங்கோ வேற எங்கேயோ வசிச்சுட்டு இருக்கிறாரு. சோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு நடுவுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா இவருக்கு கல்யாணமாகி ஒரு பிள்ளை அஸ்வத்தாமன். அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க கூட வசதி இல்லை. அப்போ மனைவி சொல்றாங்க, உங்களுடைய ஃப்ரெண்டு துருபத மன்னன் தானே, நீங்க போய் அவர்கிட்ட ஏன் ஹெல்ப் கேட்க கூடாது, குழந்தைக்கு பாலுக்கு ஒரு பசுமாடாவது வாங்கிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை ஆசிக்க போகிறார். அங்க அவர் மரியாதை குறைவாக நடத்தப்படுகிறார். அப்போ இவர் சபதம் செய்கிறார், நீ அன்னைக்கு பாதி ராஜ்யத்தை கொடுக்குறேன்னு சொன்ன இல்ல அப்படின்னு சொல்லி போர் புரிஞ்சு பாதி ராஜ்யம். அது பெரிய கதை சரிங்களா? சோ அது உங்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கும். சோ அதனால அவருடைய அந்த துருபத மன்னன் என்ன பண்றாருன்னா
இவரை கொள்வதற்காகவே யாகம் நடத்தி ஒரு ஆண் மகனை பெற்றெடுக்கிறார். அவர்தான் வந்து திருஷ்டத்யும்னன். சோ அந்த திருஷ்டத்யும்னன் தான் துருபதாவின் மகன். அவர்தான் வந்து இவர்களுடைய படையை, பாண்டவர்களுடைய படையை அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க உங்க புத்திசா, நீங்க யாருக்கு வந்து அவருக்கும் வந்து இவரே வந்து அந்த மிலிட்டரி ஆர்ட் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. தன்னை கொள்வதற்காக வந்திருந்தாலும் கூட அவர் வந்து பரந்த மனப்பான்மையோடு அவருக்கும் வந்து மிலிட்டரி ஆர்ட் எல்லாம் சொல்லி கொடுக்கிறாரு. அவர்தான் வந்து உண்மையான பிராமணர். சோ அதனால வந்து அவர் வந்து பரந்த மனப்பான்மையோட சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, உங்களை கொல்ல போற அவனுக்கே வந்து நீங்க சொல்லி கொடுத்தீங்க. இப்ப உங்களை கொல்றதுக்காக அவன் ஆப்போசிட் படையில, ஆப்போசிட் பார்ட்டில நின்றுட்டு இருக்கிறான் அப்படிங்கறதுதான் வந்து இப்ப வந்து துரியோதனனுடைய கோபத்திற்கு காரணம். சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுவே அர்ஜுனரை பாருங்க, துரோணாச்சாரியார் வந்து கௌரவர்கள் பக்கம்தான் நின்று போரிடுகிறார். ஆனாலும் தன்னுடைய குருவினுடைய ஆசி தனக்கு வேண்டும் என்பதற்காக ஒரு அழகான அம்புல வந்து பூவை சுட்டி அதை வந்து துரோணாச்சாரியோருடைய காலில் வந்து கால் பக்கத்துல போய் விழுகிற மாதிரி வந்து எய்கிறார். சோ எய்து அவருடைய ஆசையை பெறுவதற்காக எய்து அவர் வந்து அவருடைய ஆசையை பெற்றுக்கொள்கிறார். இதுதான் ரெண்டு பேத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். சகோஷோதார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத் நபஸ்ச பிரதிதும் சைவ துமுலோ அப்யனுநாதயன். சோ பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சோ ஃபர்ஸ்ட் வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்குகளை ஒலிப்பார்கள். சோ அந்த மாதிரி பகவான் வந்து சங்கை வந்து தன்னுடைய பகவானுடைய சங்கு பாஞ்சஜன்யம் அதை எடுத்து வந்து ஒலிக்கிறார். சோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்க வந்து உங்களுக்கு குவிஸ்ல வரலாம். யாரோட சங்கு என்னென்ன அப்படின்னு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? பகவானுடைய சங்கின் பெயர் வந்து பாஞ்சஜன்யம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். மற்றவங்களுடைய சங்கெல்லாம் வந்து நானே சொல்றேன். தேவதத்தம் அப்படிங்கிறது வந்து அர்ஜுனருடைய சங்கு. அனந்த விஜயம் அப்படிங்கிறது வந்து யுதிஷ்டருடைய சங்கு. சுகோஷம் அப்படிங்கிறது வந்து நகுலருடைய சங்கு. மணி புஷ்பகம் அப்படிங்கிறது வந்து சகாதேவனுடைய சங்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய சங்கு நீங்க வந்து அந்த ஸ்லோகத்துக்குள்ளே அங்க போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. வேதாபேஸ்க்கு போய் பாருங்க உங்களுக்கு. சோ அங்க வந்து நீங்க தெளிவடையலாம். சோ இப்படி எல்லாருமே வந்து அவங்களுடைய சங்குகளை வந்து எடுத்து ஒலிக்கிறார்கள் பாண்டவர்கள். அந்த சங்கு ஒலியை கேட்ட உடனே திருதராஷ்டிரருடைய மகன்களின் நெஞ்சங்கள் எல்லாமே பதைக்கிறது. ஏன்னா பாண்டவர்களுடைய சங்கு ஒலிக்கும் போது பூமிக்கும் வானத்திற்கும் நடுவிலே வந்து பயங்கர பேரொளி எழுகிறது. அது வந்து அவர்களுடைய மனங்களை வந்து சிதறடிக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அடுத்தது பிரபு. இங்கே வந்து யாருக்கு வந்து போரிலே வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து இங்க வந்து ஒரு சில சயின்ஸ் எல்லாம் தெரியுது நம்மளுக்கு. வந்து நம்ம ஒரு நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இந்த போர் நடக்கிற இடம் வந்து தர்மக்ஷேத்திர. இதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. தர்ம வழியை நடப்பவர்களுக்கு தான் அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு காரணம். இதுக்கும் முன்னாடி நிறைய போர்கள் வந்து நடந்திருக்கு. அங்க எல்லாமே தர்மத்திற்கு தான் வெற்றி கிடைத்திருக்கிறது அந்த இடத்துல. அதுவும் இல்லாம இவங்கள் அமர்ந்திருக்கிற தேர் வந்து அக்னி தேவனுடைய தேர். சோ இது வந்து தெய்வீகமான தேர். இது எந்த திசைக்கு போனாலும் அத்தனை திசைகளையுமே வந்து வெற்றி கொள்ளும் சக்தி வாய்ந்தது. சோ இந்த மாதிரி தேர்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்திருந்து இது பண்றாங்க. அப்புறம் சங்கநாதம், அவர்களுடைய சங்குகளுடைய ஒளி வந்து திருதராஷ்டிரருடைய பிள்ளைகள் இதயத்தை வந்து முறுக்கி விட்டன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் அர்ஜுனர் கையிலே வைத்திருப்பது வந்து காண்டீபம். அது யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தா லார்ட் சிவா. சோ அவர் ருத்ரர் கொடுத்தது.
சோ அவரு பகவான் சிவன் வந்து கொடுத்தது. அது வந்து பசுபதாஸ்திரம். அதுக்கு தனியா ஒரு கதை இருக்குது. அது அப்புறமா நம்மளுக்கு டைம் இருக்கும்போது பார்க்கலாம். சோ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது அந்த காண்டீபம். அடுத்தது வந்து பாக்யலட்சுமி. யாரு? லக்ஷ்மி தாயார். நம்ம தாயார் வந்து எங்க இருப்பாங்க? பகவானுடைய இருதயத்திலே வந்து எப்பவுமே நீங்காமல் இருக்கிறாங்க. சோ அதனால கிருஷ்ணர் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் பாக்யலட்சுமியும் கூடவே செல்கிறார், அதிர்ஷ்டலட்சுமி. சோ அவங்க அங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு வெற்றி லட்சுமி இருக்கிறதுனால வெற்றி நிச்சயம். சோ அடுத்து நம்ம ரிஷிகேஷா. ரிஷிகேஷா அப்படிங்கிறது யாருடைய பேரு? பகவான் கிருஷ்ணருடைய பேரு. ரிஷிகேஷா அப்படின்னா புலன்களை வெற்றி கொள்பவர், புலன்களை ஆள்பவர், புலன்களை வழிநடத்துபவர் அப்படின்னு பேரு. சோ இங்க பாண்டவர்களை வழிநடத்துகிறார். சோ இத்தனை பாசிட்டிவ் சைன்ஸ் இருக்கிறதுனால பாண்டவர்களுக்கே வெற்றி அப்படிங்கிறது சொல்லாமலே புரிந்து கொள்ள முடியும். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இப்போ நான் வந்து போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாரு. நான் வந்து என்ன முன்னாடி படையல்ல நடுவுல கொண்டு போய் நிறுத்த சொன்னார் தேர. பகவான் நிறுத்திட்டாரு. அவங்களெல்லாம் பார்த்த உடனே இவங்களையா நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இரக்கத்தினால, கம்பேஷன்னால அவர் வந்து நான் வந்து போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவரோட காண்டீவத்தை வச்சு உட்கார்ந்துடுறாரு. அங்க பாருங்க கண்ணுல அப்படி தண்ணி வழியுது. சோ இதுக்கு 5 காரணம் சொல்றாரு. இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம் அப்படின்னு 5 காரணங்கள் சொல்றாரு. அது ஒவ்வொன்றும் நம்ம விளக்கமா இப்ப பார்க்கலாம். அடுத்தது பிரபு. நீங்க அடுத்ததுக்கு போயிடுங்க பிரபு. இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு ரீசன் சொன்னாரு, இரக்கம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேவம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ அவரு அங்க போய் தேர்ல நடுவுல நிறுத்தணும்னா யார் யாரெல்லாம் என்னோட போர் செய்ய வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறாரு. அங்க பார்த்தா யார் நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நண்பர்கள் நிற்கிறார்கள், உறவினர்கள் நிற்கிறார்கள். சோ இவங்களை எல்லாமா நான் கொல்ல போகிறேன், என்னுடைய ஆச்சாரியர்கள் நிற்கிறார்கள். சோ இவங்களை எல்லாம் நான் கொல்ல வேண்டுமா அப்படின்னு அவருக்கு வந்து ஒரே இது இரக்கத்தினாலே வந்து அவருடைய உடம்பெல்லாம் நடுங்குகிறது. சோ வாயெல்லாம் உலர்ந்து போகிறது. சோ இந்த மாதிரி இரக்கம் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டா, யார் ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டடா இருக்கிறாங்களோ, காட்லி கேரக்டர்ஸோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான எண்ணங்கள் வரும். ஏன்னா ஆப்போசிட்ல நிக்கிறவங்க இவங்களை கொல்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. தூது போனப்போ, பகவான் கிருஷ்ணர் தூது போனப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கிராமத்தை கூடன்னு பாதி ராஜ்யத்தை கூட கேட்கல. ஒரு கிராமத்தை கூடன்னு கேட்டப்ப கூட என்ன சொல்லினான் துரியோதனன், ஒரு ஊசி முனை அளவு கூட இடம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாப்ல. சோ இப்படி சொன்னவர்கள் மேல எவ்வளவு இரக்கம் வருகிறது பாருங்க அர்ஜுனனுக்கு. சோ இந்த மாதிரி இருக்கிற சாஃப்ட்லி நேச்சர்டு பர்சனுக்கு தான் இவ்வளவு இரக்கம் வரும். சோ இவங்களை எல்லாம் நான் கொல்ல வேண்டுமா அப்படின்னு பகவான் கிட்ட வந்து சரணடைகிறாரு. சோ அவருடைய உள்ளம் நடுங்குகிறது, வாய் உலர்கிறது. சோ இதனால வந்து அவர் என்ன பண்றார், காண்டீபத்தை கீழே வச்சிடுறாரு. காண்டீபத்தை கீழே வச்சுட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு. இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. பாலாஜி பிரபு. இன்பமின்மை. சோ இப்போ வந்து இரக்கம் பார்த்துட்டோம். இன்பமின்மைனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். நசஸ்ரேயோனுபஷ்யாமி அத்வா ஸ்வஜனம் ஆகவே நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண நசராஜ்யம் சுகாணிச்ச. சோ சொந்த உறவினரை இந்த போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. நசராஜ்யம், நகாங்ஷே அப்படிங்கிறாரு.
நான் விஜயம். சோ எனக்கு வந்து வெற்றி வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம். நான் அப்படின்னா சமஸ்கிருதத்துல இல்லைன்னு அர்த்தம். சோ இது எல்லாமே எனக்கு வேண்டாம். சோ இந்த உறவினர்களை வந்து கொன்று விட்டால் இதனால எனக்கு என்ன நன்மை வரும்? எனக்கு 3 உலகம் கிடைப்பதாக இருந்தாலும் அது எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறாரு. இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன, என் கைகள் ரத்தக்கரை படிந்தவை ஆகிவிடும். சோ அந்த கில்ட்டி ஃபீலிங்லயே நான் இருப்பேன். அதனால நான் போர் செஞ்சு இவங்களை எல்லாம் கொல்ல விரும்பவில்லை. எனக்கு ராஜ்யம் கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, நான் காட்டுக்கு போய் தவம் செய்யறேன் அப்படிங்கிறாரு. சோ ஆனா ஆப்போசிட்ல நிக்கிறவங்க எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிறது தெரியும் அவருக்கு. தெரிந்திருந்தாலும் கூட அவர்களை நான் கொல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது எல்லாமே, இவர் சொல்றது எல்லாமே வந்து பகவான் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. திருப்பி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. பேசட்டும்னு விட்டுட்டாரு. சோ பேசி முடிக்கட்டும், அப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அர்ஜுனர் சொல்றதெல்லாம் ரொம்ப கரெக்டா தானே இருக்கு இல்லைங்களா? நமக்கு இப்ப பார்க்கும்போது கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்க்கும்போது, செகண்ட் சாப்டர் பார்க்கும்போது நம்ம வந்து இப்ப என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்து கிருஷ்ணர் பக்கத்துக்கு போயிடுவோம். அர்ஜுனர் விட்டுட்டு நம்ம கிருஷ்ணர் பக்கத்துல போயிடுவோம் இல்லைங்களா? சோ இவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து கிருஷ்ணரை பார்த்து உங்களுடைய ஆச்சாரியரை வந்து அம்பெடுத்து நெஞ்சில வந்து குறி வச்சு அடிப்பீங்களா? நீங்க என்ன மட்டும் ஏன் போர் செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. கரெக்ட் தானே? சோ இவங்களை எல்லாமா நான் கொல்ல போறேன், இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன இன்பம் வரப்போகிறது அப்படின்னு. சோ இது வந்து என்ன அப்படிங்கிறது விளக்கம் வந்து செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்ப்போம். இப்ப வந்து அர்ஜுனர் சொல்வது எல்லாமே கரெக்டாகவே நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுதா? கரெக்டா தானே இருக்கு இல்லைங்களா? பாலாஜி பிரபு, நீங்களாவது பதில் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்ததுக்கு போலாம் பிரபு. பாவச் செயல். தேங்க்யூ மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அடுத்தது பாவச் செயல். பாவம் ஏவாஸ்ரயேத் அஸ்மான் அத்வைதான் ஆததாயினக தஸ்மான் நார்ஹாவயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான் சபாந்தவான் ஸ்வஜனம் கீகதம் ஹத்வா சுகின ஷியாம மாதவா அப்படின்னு சொல்றாரு. ஏன் மாதவான்னு சொல்றாரு அர்ஜுனர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேக்குறாரு. சோ அக்கிரமக்காரர்கள் வந்து பகவத்கீதை 6 விதமான அக்கிரமக்காரர்களை பத்தி சொல்றாரு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில. அதாவது அடுத்தவர்களுடைய நிலத்தை அபகரிப்பவர்கள், அடுத்தவர்களுடைய மனைவியை அபகரிப்பவர்கள், அப்புறம் விஷம் கொடுத்து கொள்றவங்க, தீயிட்டு கொள்பவர்கள், அப்புறம் வந்து இந்த மாதிரி 6 விதமான அக்கிரமக்காரர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை எல்லாமே வந்து நம்ம வந்து விசாரணையே பண்ண வேண்டாம். அவங்களுக்கு வந்து அவங்களை கொல்லலாம். மன்னர் வந்து அவருக்கு வந்து தூக்கு தண்டனையோ ஏதாவது ஒரு மரண தண்டனை விதிக்கலாம் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது. இதையெல்லாம் வந்து அர்ஜுனருக்கு தெரியாமையா இருக்கும்? இந்த எல்லா தப்புகளையுமே வந்து செய்தவர்கள் தான் வந்து கௌரவர்கள் இல்லைங்களா? பீமனுக்கு விஷம் கொடுக்கலையா? அரக்கு மாளிகைக்கு தீ வைக்கலையா? நிலத்தை அபகரிக்கவில்லையா? சோ திரௌபதியை வந்து மானபங்கப்படுத்தவில்லையா? சோ இந்த மாதிரி எல்லா தவறுகளையுமே வந்து செய்தவர்கள் தான் இவங்களை வந்து இவங்களுக்கு விசாரணையே தேவையில்லை. நேரா வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்துடலாம். இதெல்லாம் தெரிந்திருந்தாலும் கூட என்ன சொல்றாரு அர்ஜுனர், இவங்களை வந்து கொல்லுதல் வந்து நமக்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. இதனால நமக்கு பாவம் வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறாரு. பாவ புண்ணியம் எல்லாம் பகவானுக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்தும் தானே பகவான் வந்து போர் செய் அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அவரை வந்து இக்னரன்ஸ்ல ஆழ்த்தினதும் வந்து பகவான் தான். ஆழ்த்தினா மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்க முடியும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறதா நம்மளை வந்து நெறிப்படுத்துவதற்காக தான் இதையெல்லாம் செய்கிறார். சோ அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே மாதவா, ஷியாம மாதவா. சோ அதிர்ஷ்ட தேவதையின் கணவராக இருக்கக்கூடிய நீங்கள் எனக்கு மட்டும் ஏன் துரதிர்ஷ்டத்தை வருவதற்கு முயற்சி செய்கிறீர்கள்? சோ இவங்களையெல்லாம் வந்து நான் கொன்னுட்டு நான் எப்படி வந்து சந்தோஷமா இருக்க முடியும்? இதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேக்குறாரு. சோ நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்?
அதை வந்து மத்தவங்களுக்கு காட்டி அதுல நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது வந்து மனித இயல்பு. அதேதான் இங்கேயும். சோ நான் ராஜ்யத்தை வந்து வென்று விட்டேன் அப்படின்னா அதை காமிச்சு சந்தோஷப்படுறதுக்கு இவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்க. சோ நான் அதை வச்சுக்கிட்டு எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இவருடைய ஒரு நினைப்பு. சோ அதையும் வந்து இங்க வந்து அதையும் சொல்றாரு. சோ இவங்களெல்லாம் கொண்டுட்டு எனக்கு என்ன லாபம், நான் எப்பாவது மகிழ்ச்சி அடைய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. குடும்ப பாரம்பரியம். யதி மாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயக தார்தராஷ்டிரோரணே ஹன்யூஸ் தன்மே சேமதரம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரனின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். அவர் தான் காண்டிபத்தை கீழே வச்சுட்டாரே போர் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு. இப்ப வந்து ஆயுதம் ஏந்தாம இருக்கிறேன் நானு. என்ன வந்து ஆயுதம் ஏந்திய கௌரவர்கள் வந்து என்னை கொல்லட்டும், நான் அவர்களை எதிர்த்து போரிட மாட்டேன். அப்படி அவங்க கொன்னா கூட அது எனக்கு நன்மைதான் தரும் அப்படின்னு சொல்றாரு. ஆயுதமின்றி நிராயுத பாணியாக இருக்கிறவர்களை வந்து போரிலே கொல்ல மாட்டார்கள் என்பது அர்ஜுனருக்கும் தெரியும். ஆனாலும் நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன், அவர்கள் வந்து என்ன கொல்லட்டும். அவங்க கொல்லுவாங்களா? கொல்லக்கூடாது, அது ரூல்ஸ் கிடையாது. அது தெரிஞ்சிருந்து இப்படி சொல்றாரு. ராமபிரான் சொன்னார் இல்லைங்களா ராவணனை பார்த்து, ஏன்னா அவன் ஆயுதம் இல்லாம நிராயுத பாணியா நிற்கும் போது இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு. இது வந்து அவங்களுடைய ரூல்ஸ். போர்ல வந்து இந்த மாதிரி ஒரு ரூல் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட அர்ஜுன விக்ரி நான் ஆயுதம் ஏந்தாம நிற்பேன், அவங்க வந்து என்னை கொண்டுட்டு போகட்டும் அப்படிங்கிறாரு. சோ அது வந்து எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்னு அவர் வந்து நினைக்கிறாரு. அதுதான் வந்து இங்க சொல்றாரு. இதுல எப்படி குடும்ப பாரம்பரியம் வந்தது அப்படின்னு கேட்டா, இந்த போர் நடக்கும் போது நிறைய பேர் வந்து இந்த போரிலே வந்து மடிந்து போவார்கள். அது யாரு அப்படின்னா நிறைய பெரியவர்கள், குடும்ப தலைவர்கள் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து இறந்துருவாங்க போர்ல. அப்படி இறக்கும் போது அந்த குடும்பம் தலைவன் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்திலே இருக்கிற பெண்களுக்கு அங்க இருக்கிற வந்து இளைஞர்களுக்கு, குழந்தைகளை வழிநடத்துவதற்கு பெரியவர்களும் இல்லை, குடும்ப தலைவனும் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவர்கள் வந்து சுதந்திரம் மிகுந்தவர்களாகி விடுவார்கள். மிகுந்தவர்களாகி அவர்களுக்கு என்னெல்லாம் தோன்றுகிறதோ அதெல்லாம் செய்வார்கள். சோ அந்த மாதிரி இருக்கும்போது பெண்கள் சுதந்திரம் மிக்கவர்களாகி அவர்களில் வந்து அதனால வந்து தேவையற்ற சந்ததிகள் வந்து உருவாக்கப்படும். அந்த தேவையற்ற சந்ததிகள் வந்து தவறான வழியிலே நடக்கக்கூடும். அவர்கள் வந்து கண்டிப்பா வந்து இந்த சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றி நடக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு வழிகாட்ட பெரியவர்கள் இல்லை அங்க. அதனால வந்து அவர்கள் வந்து சான்றோந்தித்தனமாக நினைச்சதெல்லாம் செய்வாங்க. சோ அவங்க வந்து தர்ம வழியில் நடக்க மாட்டார்கள். இந்த மாதிரி அவங்க வந்து யாருமே வந்து வழிநடத்த இல்லாததுனால குடும்ப பாரம்பரியம் மெல்ல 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 அழிந்து கொண்டே வரும். அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வர்ணசங்கரா வர்ணசங்கரா அப்படின்னா தவறான முறையில் பிறக்கின்ற பிள்ளைகள். அந்த தவறான முறையில் பிறக்கின்ற பிள்ளைகள் வந்து இறந்து போன பித்ருக்களுக்கு பித்ரு கடன்களை எல்லாம் செய்ய மாட்டார்கள். இதனால அவங்களும் கஷ்டப்படுவாங்க, பித்ருக்களும் கஷ்டப்படுவார்கள். சோ இதனால குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும். அதற்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு அர்ஜுனர் வந்து சொல்றாரு. அடுத்தது பிரபு, நீங்க முன்னாடி ஸ்லைடு போட்டிருக்கீங்க, நெக்ஸ்ட் போங்க பிரபு. இருமணம் போடுங்க. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருத்ய சுசரம் சாவம் சோகசம் விக்ன மானச. சோ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அவர்னால முடிவெடுக்க முடியல. சோ வந்து பிவல்டர்டா இருக்கிறாரு. அப்போ வந்து இங்க சஞ்சயன் வந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்து விட்டு திருதராஷ்டிர கிட்ட சொல்றாரு, போர்க்களத்திலே இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது அப்படின்னு திருதராஷ்டிரக்கு வந்து சஞ்சயன் வந்து எடுத்துரைக்கிறார். சோ வில்லையும் அம்பையும் கீழே வச்சுட்டாரு. கீழே வச்சுட்டு எனக்கு இவங்களை எல்லாம் கொல்ல மனசு இல்ல,
அவங்க வந்து என்ன கொன்னுட்டு போகட்டும், நான் வேணா காட்டுக்கு போயிடுறேன், நான் போய் தவம் பண்றேன், அவங்களே இந்த ராஜ்யத்தை ஆளட்டும் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. சோ அவரது மனம் வந்து ரொம்ப சோகமாக இருக்கிறது. சோ இந்த 5 காரணங்கள் தான் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ்ல வரதுக்கு சான்சஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்ட்டு நீங்க வந்து உங்களுக்கு இன்னைக்கு PDF அனுப்புவாங்க இல்லைங்களா, அதுல கூட நீங்க போய் பார்த்துக்கலாம். பிரபு, அடுத்தது என்ன ஸ்லைட்ஸ் இருக்கா? இத வந்து ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்திருக்காங்க. என்னென்னலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு. என்னென்ன நிகழ்வு? திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன் கிட்ட விசாரிக்கிறார் 1.1ல. எப்படி விசாரிக்கிறார்? கிம்ம குர்வத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது வந்து துரியோதனுடைய பயம், மிகப்பெரிய மகதீஞ்சமும் மிகப்பெரிய படை, பாண்டவர்களுடைய மிகப்பெரிய படையை பார்த்து அவர் வந்து மனத்திலே கலக்கம் கொள்கிறார். அதுதான் வந்து 1.21 இருந்து 11 வரைக்கும் அந்த மாதிரி. அடுத்தது வந்து போர் தொடங்க போகிறது, சங்குகள் எல்லாம் முழங்க ஆரம்பிக்கிறது. சோ அதை கேட்ட உடனே ஹிருதயானி வியாதாராயத், சோ அந்த கௌரவர்களுடைய இதயங்கள் எல்லாம் வந்து நொறுங்குகின்றன. ஏன்னா பேரொளியாக எழுந்து பூமிக்கும் வானத்திற்கும் எதிரொலிக்கிறது. சோ அதனால வந்து அவங்க வந்து ரொம்ப பயந்து போயிருக்கிறார்கள். அர்ஜுனனுடைய கவனிப்பு, சோ அர்ஜுனன் வந்து படைகளை கவனிக்கிறார். அப்படி கவனிச்சுட்டு அங்க இருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து தன்னுடைய சகோதரர்களும் தன்னுடைய ஆச்சாரியர்களும் நண்பர்களும் அப்படிங்கிறத பார்த்துட்டு காண்டீவத்தை கீழே வச்சுட்டு அவர் வந்து கவலையோட உட்கார்றார். காண்டீவம் ஸ்ரம் சதே சஸ்தாத். அடுத்தது வந்து அர்ஜுனன் போராடாத காரணங்கள், அந்த 5 காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். இரக்கம், இன்பமின்மை. யாராவது சொல்லுங்களேன். அப்பிரதீகாரம், அசஸ்திரம். யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி, பிரபுஜி. அந்த 5 காரணங்களை உங்களால ரிகலெக்ட் பண்ண முடியதான்னு பார்க்கலாம். எஸ் ராஜலட்சுமி மாதாஜி. இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். வெரி குட் மாதாஜி, நல்ல ஞாபகம் வச்சிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இந்த 5 காரணங்கள்னாலதான் அர்ஜுனன் அதை சொல்லிதான் வந்து அர்ஜுனன் நான் போரிட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரோட ஓவர்வியூ முடிவடைகிறது. பிரபு, நீங்க வந்து ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க. மாதாஜி, உங்களுக்கு ஏதாவது இந்த சாப்டர் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க வந்து கேட்கலாம் மாதாஜி, பிரபுஜி. இல்ல உங்களுடைய தாட்ஸ் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க. இந்த கோர்ஸ் பத்தி என்னன்னு சொல்லுங்க. நீங்க ரைஸ் ஹேண்ட் பண்ணுங்க, அவரு அன்மியூட் பண்ணுவார். அன்மியூட் பண்ணிடுறேன் மாதாஜி. எல்லாரும் அவங்களே பண்ணிக்கிறோம். நீங்க பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. பண்ணிட்டேன் மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இது சொல்லிடுங்க மாதாஜி. நாளைக்கு 1 hour குரூப் ஓபன்ல இருக்கும். டவுட்ஸ் கேட்கலாம். 12 to 1 வச்சுக்கலாமா மாதாஜி டைம்? நாளைக்கு 12 to 1 இல்ல பிரபு, கிளாஸ் முடிஞ்சோடனே ஓபன் பண்ணி வைங்க பிரபு. ஓகே ஓகே. கிளாஸ் முடிஞ்ச உடனே 5 to 6 அந்த மாதிரி ஓபன் பண்ணுங்க. வந்து அதுல போஸ்ட் பண்ணட்டும், நம்ம அப்புறமா ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. சிலருக்கு குவிஸ் அட்டெண்ட் பண்ணும்போது டவுட் வரும். அவங்க எப்ப அட்டெண்ட் பண்ணுவாங்க? அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணட்டும் பிரபு. ஓகே ஓகே. நீங்க வந்து உங்களுக்கு எந்த டைம் வந்து கம்ஃபர்ட்டபிளா இருக்கோ அப்ப நீங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் பிரபு. ஓகே ஓகே மாதாஜி. உங்களுக்கு எந்த டைம் ஹெல்ப் பண்ண முடியும் அது சொல்லிடலாம். எனக்கு எதுவும் விஷயம் இல்ல மாதாஜி. ஜெனரலா நான் மத்த குரூப்ல எல்லாம் 12 to 1 தான் ஓபன் பண்ணுவேன். அதனால அப்படிங்களா? ஓகே. நம்ம இதுல இந்த டைம் கூட பண்ணிக்கலாம் மாதாஜி. இப்போ 4:30 ல இருந்து 5:30 கூட பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. நம்மளோட குரூப் வந்து 4:30 ல இருந்து 5:30 வரைக்கும் 1 hour ஓபன் ஆயிருக்கும். நீங்க உங்களோட டவுட்ஸ் வந்து ஏதாவது இருந்ததுன்னா அதுல நீங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம். நாங்க அப்போ அன்னைக்கே பண்ண முடியலன்னா கூட மறுநாள் கிளாஸ்ல வந்து நான் அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்றேன்.
இப்ப உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? நீங்க நேத்து அந்த 0 டே குவிஸ் ஏதாவது அட்டெண்ட் பண்ணீங்களா? மாதாஜி ராஜலட்சுமி பேசுறேன். சொல்லுங்க. நேற்றுக்கே நான் வந்து அது இது 0 இது அனுப்பிச்சு விட்டேன். நான் குவிஸ் ஆன்சர் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அது ஃபுல்லா கரெக்ட் அது. வெரி குட். அப்புறம் எனக்கு அது இன்னைக்கும் அந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே அந்த குவிஸ் இதை அட்டெண்ட் பண்ணிடுறேன். டே 1 உடனே அது கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்ம அட்டெண்ட் பண்ணோம்னா நம்ம படிச்சது நமக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கும், ஈஸியா இருக்கும். நான் அதனாலதான் மத்தாஜி உடனே ஓபன் பண்ண சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா உடனே நீங்க கேட்டுருவீங்க இல்லையா? அதனால 4:30 5:30. அதே நேற்று மாதிரியே இன்னைக்கும் கிளாஸ் ரொம்ப பொறுமையா அத்தியாயம் 1 ரொம்ப பொறுமையா விளக்கினீங்க. ரொம்ப அருமையா இருக்கு. இனிமே நாளையில இருந்துதான் மெயின் இதே ஆரம்பிக்கும். நீங்க இந்த மாதிரி பொறுமையா எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நல்லா தெரிஞ்சுப்போம் மாதாஜி. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்க நல்ல சர்வீஸ் இது, ரொம்ப நன்றி. அப்புறம் நீங்க இப்ப சொல்றீங்க இல்லீங்களா, இது எல்லாம் வந்து யூடியூப்ல வருமா? கண்டிப்பா மாதாஜி. நான் நேத்து அப்லோட் பண்ணல, நான் பண்ணிடுவேன் மாதாஜி. ஏன்னா நான் நேற்றுக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா யூடியூப் சேனல் ஓபன் பண்ண சொல்லி, நான் ஓபன் பண்ண அண்டர்ஸ்டாண்டிங் கீதா இன் 18 days பண்ணி பார்த்தேன். அதுல மத்தவங்களோடதெல்லாம் இருக்கே தவிர நம்மளோடது அந்த இது நேற்றுக்கு இல்ல. அப்லோட் பண்றேன். சரி. சோ பிளேலிஸ்ட் ஷேர் பண்றோம் மாதாஜி. அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் பிளேலிஸ்ட் ஷேர் பண்றோம் குரூப்ல. சரி, அப்ப வாட்ஸ்அப் குரூப்லயே போடுவீங்களா அந்த யூடியூப் போடுவோம் மாதாஜி. லிங்க் போடுவீங்களா? சரி, ரைட். கம்யூனிகேஷன் எல்லாமே அந்த குரூப் வழியா தான் இருக்கும் மாதாஜி. சரி சரி. இண்டிவிஜுவலா எதுவும் கால் பண்ண மாட்டோம் யாருமே. குரூப்ல தான் கம்யூனிகேஷன் இருக்கும். சரி, ஓகே. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஒன்னும் டவுட் ஒன்னும் இல்ல. இனிமே வரக்கூடிய இதுல நிறைய வரும் கேக்குறேன் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி. ஓகே, தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்க யாருக்கும் ஏதோ டவுட்ஸ் எல்லாம் இல்ல அப்படின்னா சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. வணக்கம், நான் அரசு பேசுறேன் மலேசியால இருந்து. ஹரே கிருஷ்ணா பிரபு, வெல்கம். நன்றி மாதாஜி. ஆக்சுவலி நீங்க டைம் வந்து 3:30 சொன்னீங்களா? 3 o'clock சொன்னீங்களா? 3 to 4. ஆமாம் பிரபு. ஆமா, பட் நான் என்ன பண்ணிட்டேன்னா 3 to 4 மலேசியா டைம்னு அடிச்சுக்கிட்டேன். ஓ, அதனால அந்த 0 கிளாஸ் வந்து அட்டெண்ட் பண்ண முடியல என்னால. ஓ பிரபு, நாங்க வந்து யூடியூப்ல போடுவோம் பிரபு, அப்லோட் பண்றேன். ஓகே மாதாஜி, ரொம்ப நன்றி மாதாஜி. நல்ல ஒரு சேவை, தொடர்ந்து இந்த சேவையை நீங்க செய்யுங்க. பகவான் அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கணும். நன்றி மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, உங்களுக்கு டவுட்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து இந்த செஷனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பதருப்யுஷ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பண்ணலையே மாதாஜி 6 times. பண்ணுங்க பிரபு, நீங்க பண்ணுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா